ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு போல்டருங்கிற ஒரு சிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிட்டி வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். பக்கத்தில் தான் வந்துட்டு ஃப்ளாட் ஏன்ஸ் அந்த மவுண்டெயின்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். மவுண்டெயின் சிட்டி மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து டவுன் டவுனில் இந்த மாதிரிக்கு வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். டவுன் டவுன் வந்து ரொம்ப நிறைய ஸ்டோர்ஸ் எல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். போல்டர் யூனிவர்சிட்டி இருக்குன்றதுனால வந்துட்டு டவுன் டவுன் வந்து எப்போவுமே வந்து நல்லா க்ரௌடடாக நல்லாயிருக்கும். டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நிறையா. அப்புறமா வந்துட்டு போல்டர் க்ரீக், இந்த ரிவரில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி டியூபிங்லாம் போவாங்க சம்மரில். மற்ற டைமில் வின்டர் டைம்லலாம் வந்துட்டு ஃப்ரோஸ் ஆகியிருக்கும். பார்க்குறக்கும் அப்போவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். டவுன் டவுன்லேருந்து வந்து போல்டருக்கு பஸ்ஸு போகும். ஸோ அந்த பஸ்ஸில் போனோம்னா வந்து ரொம்பவே வந்து வியூஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்துட்டு அங்கே போல்டர் ஃபால்ஸ் இருக்குது. இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸ். இங்கே வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள்.